கப்பல் எப்படி ஓடுது? பெட்ரோல்லையா இல்ல டீசல்லையா? ரெண்டும் இல்ல. கப்பலோட மூவ்மெண்ட்டுக்கு மெயினா இருக்கிற சிஸ்டம்னு சொல்றது மெரைன் என்ஜின். இந்த இன்ஜின்ல பிஸ்டன், கிராங்க்ஷாஃப்ட் மாதிரி நிறைய பார்ட்ஸ் கார் இன்ஜின் மாதிரியே இருக்கும். ஆனா சைஸ் ரொம்ப பெருசா இருக்கும். இன்ஜின்ல இருந்து ஷாஃப்ட் வர அந்த ஷாஃப்ட் ப்ரொப்பல்லரை டர்ன் பண்ணணும். ப்ரொப்பல்லர் தான் தண்ணியில ரொட்டேட் ஆகும். அதுதான் கப்பலை முன்னாடி கொண்டு போகும். என்ன ஃபியூல் யூஸ் பண்றாங்க? பெரிய ஷிப்ல மோஸ்ட்லி HFO அதாவது ஹெவி ஃபியூல் ஆயில் இல்லனா MDO அதாவது மெரைன் டீசல் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. ரீசெண்ட் டேஸ்ல LNG அதாவது லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ் இது கூட சில ஷிப்ஸ்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்குன்னா பொல்யூஷனை கம்மி பண்றது. எவ்வளவு ஃபியூல் யூஸ் ஆகும்? ஆன் ஆவரேஜ் ஒரு பெரிய கண்டெய்னர் ஷிப்புக்கு 150 to 300 tons ஆஃப் ஃபியூல் பர் டேக்கு யூஸ் ஆகும். ஷிப்போட சைஸ், ஸ்பீட், வெதரை பேஸ் பண்ணி ஃபியூலை யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லார்ஜ் ஷிப் 1 டன் ஃபியூல்ல 2 to 3 nautical miles போக முடியும். பட் இது வெயிட், சீயோட கண்டிஷன், அப்புறம் கப்பலோட ஸ்பீடை வச்சு வேரி ஆகும்.